இன்று முதல் உனக்கு பேசும் வல்லமையை தந்தோம். எமது பீஜாட்சர மந்திரத்தினால் நீ பேசும் தன்மை பெற்று பாடல் புனைந்து கவிகளை இயற்றி பாவலனாகி நாவலனாகி கல்விக்கே காவலனாகி உலகத்தில் உள்ள செல்வந்தர்களை எல்லாம் உனக்கு அடிமையாக்கு. செல்வத்தை விட கல்வியே சிறந்ததென்று நிரூபித்துக் காட்டு. உலகெங்கும் கல்விதான் உயர்ந்ததென்று உன்னால் விளங்க வேண்டும். எமது பூர்ண நல்லாசிகள். வா மா மா அம்மா அப்பா அம்மா அப்பா அம்மா அப்பா ஓசை ஒலி சப்தம் நாதம் எழுத்து சொல் பொருள் இசை பண் பாட்டு கவி கவிதை செய்யுள் அறம் பொருள் இன்பம் அன்னை தந்தை தெய்வம் ஆசான் பேச்சு மொழி பேசும் தன்மை அனைத்து வந்துவிட்டது அனைத்து வந்துவிட்டது. தாயே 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 அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய் தேவி. இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே. ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய். ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். ஊமையின் வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா பேச வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. எண்ணும் எழுத்தென்னும்
கண் திறந்தாய், எண்ணும் எழுத்தென்னும் கண் திறந்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய், ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய், ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய். ஒலி தந்து மொழி தந்து குரல் தந்தாய், ஒலி தந்து மொழி தந்து குரல் தந்தாய். ஓங்கார இசை தந்து உயர வைத்தாய் தேவி. போற்ற வைத்து புகழ் சாற்ற வைத்து அறிவூற்றினோடு உயர் ஆற்றல் தந்தென்னை. அறிஞன் கவிஞன் கலைஞன் இவனென அருளும் தமிழும் திகழும் கடலென. கற்றவரும் கொற்றவரும் முற்றுமே அறிந்தவரும் நித்த நித்தம் புகைந்திட நின்னருளை தந்தருவாய். உற்றார் சுற்றம் உறவினர் மாந்தர் யானை சேனை படையுடை வேந்தரு. பற்றும் பற்றை நீக்கிய ஞானி பலரும் புகழ்ந்திட ஆக்கிய வாணி. தாயில்லாத பிள்ளை என்று வாயில்லாத ஊமை என்று ஆயிரங்களான கல்வி வாய் திறந்து தந்த செல்வி. அன்னை உன்னை சரணமடைந்தேன் தேவி. வித்யாபதி, அப்பா, என் மகன் வித்யாபதியானி. தங்கள் மகன் வித்யாபதிதான். பேச முடியாதிருந்த என் பிள்ளை வித்யாபதியானி. பிறந்த நாள் முதல் இன்று வரை ஊமையாகவே இருந்த தங்கள் பிள்ளை வித்யாபதிதான் அப்பா. நான் வித்யாபதி. அப்பா. செல்வா. தந்தையே. நான் காண்பதெல்லாம் கனவல்லவே. நிச்சயமாக கனவல்ல, நினைவேதான். எப்படியா அவருக்கு பேசும் சக்தி வந்தது? அப்பா, தாங்கள் சென்ற பிறகு என் நிலையை எண்ணி எண்ணி அழுதேன். திடீரென்று கலைவாணி என் முன்னே தோன்றி எனக்கு பேசும் வல்லமையை கொடுத்து பெரும் கவிஞனாக்கி புலமையால் உலகையெல்லாம் வெல்வாய் என்று ஆசி கூறி மறைந்தாள். அதன் பின் படிப்படியாக வார்த்தைகள் வந்தன. அப்பா, ஊமையாக இருந்து பூமாலையே சூட்டி வந்த நான் இன்று நாமகளுக்கு பாமாலை சூட்டி விட்டேன். அப்பா, பாமாலை சூட்டி விட்டேன். ஆஹா, நீ பாக்கியசாலி. உன்னை விட நான் அதிருஷ்டசாலியடா. பிறந்து உன் மழலை மொழி கேட்காத குறையெல்லாம் இன்று தீர்த்து விட்டாயப்பா. ஆண்டவன் சன்னதியில் பாடி தொண்டு புரியும் பணி என்னோடு நின்றுவிடப் போகிறதோ என்று எண்ணிருந்தேன். அந்த குறையும் தீர்ந்து விட்டது. உன் தாய் இறந்ததே நல்லதென்று எண்ணினேன். ஆனால் இன்று ஒரு நாள் வரையிலாவது அவள் உயிருடன் இருந்து நீ பேசுவதை பார்த்து பின் பிறந்திருக்கலாம் என்று இப்பொழுது எண்ணுகிறேன்டா. வித்யாபதி, வித்யாபதி, நான் என்ன சொல்வேன், எதை பேசுவேன்? உணர்ச்சியால் வார்த்தைகள் தடுமாறுகிறது. என் செல்வமே, காலம் முழுதும் துண்டு செய்த என் கண்ணுக்கெல்லாம் காட்சி தராத அன்னை உனக்கு அருள் புரிந்தார்கள் என்றால் நீதானடா உயர்ந்தவன், என்னிலும் பெரியவன், நான் உன்னிலும் சிறியவன். இனி ஒரு முறை அப்படி சொல்லாதீர்கள். உலகிலே இனி நான் எவ்வளவு புகழ் பெற்றாலும் தங்கள் பிள்ளை பிள்ளைதானே. அப்பா, ஒரே ஒரு வேண்டுகோள், இனி தங்கள் வாயால் என்னை ஊமை என்று சொல்ல மாட்டீர்களே. இல்லை, இல்லை, என் மகன் புலவன், கவிஞன், பாவலன், நாவலன், கலைவாணியின் அருளை பரிபூர்ணமாக பெற்ற கவிஞன். இனி வித்தைக்கு அதிபதி என் மகன் வித்யாபதி. கலைக்க மாபெரும் திலகம் என் கண்மணி.